கம் டு தமிழ் டெக் நியூஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எக்ஸைட்டிங் கேட்பரி செலிப்ரேஷன் கன்ஃபார்ம் சீட் கான்டெஸ்ட் 2024 பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ஆல்ரெடி இந்த கான்டெஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மூலிமா நீங்கள் இந்த கான்டெஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கான தீபாவளி ட்ரெயின் டிக்கெட்ஸ் நீங்கள் வின் பண்ணலாம். இந்த கான்டெஸ்ட் யார் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கேட்பரி செலிப்ரேஷன் கன்ஃபார்ம் சீட் கான்டெஸ்ட் 2024. இதை கேட்பரி டைரி மில்க் அந்த கம்பெனி ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இந்த கான்டெஸ்ட் 28 அக்டோபர் வரைக்கும் லாஸ்ட் டேட்டு. நீங்கள் அதுக்குள்ளே இந்த கான்டெஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கான ட்ரெயின் டிக்கெட்ஸ் நீங்கள் வின் பண்ணிக்கலாம். இந்த கான்டெஸ்ட்டோட நேம் கேட்பரி செலிப்ரேஷன் கன்ஃபார்ம் சீட் கான்டெஸ்ட் 2024. ரெசிடென்ட்ஸ் and citizen of India. Last date 28th October. Eligibility for this Cadbury celebration confirm seat contest participants must be legal residents and citizens of India, must be aged 18 years, not applicable for employees. The contest follows all applicable Indian laws and regulations. How to participate in this contest அப்படின்னா contest runs from 18th October to 28th October. Participation can be done through visiting cadburyconfirmseat.com, scanning the QR code on Cadbury celebration pack. Participants must submit details like name, mobile number, mail ID, travel date, city எல்லாத்தையும் enter பண்ணிட்டு answer the creative question, whom do you want to meet in this person in this Diwali அப்படின்னு கேட்பாங்க. அந்த ஆன்சருக்கு ஆன்சர் பண்ணிவிட்டு winners will be chosen through combination of random selection and manual evaluation. எப்படி செலெக்ஷன் ப்ராசஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ரேண்டமைசர் வில் பி ஷார்ட் லிஸ்ட் என்ட்ரிஸ் ஃபாலோட் பை மேனுவல் எவாலுவேஷன். அதுக்கப்புறம் 140 என்ட்ரிஸ் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வேலிடேட்டட் த்ரூ ஃபோன் அண்ட் ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன். வின்னர்ஸ் வில் பி நோட்டிஃபைட் பை அ ஃபோன் அண்ட் இமெயில் அட்லீஸ்ட் 4 days பிஃபோர் தேர் ட்ராவல் டைம். என்னென்ன ப்ரைஸஸ் அப்படின்னா கன்ஃபார்ம் ட்ரெயின் டிக்கெட்ஸ் 140 வின்னர்ஸ் வில் ரிசீவ் தேர் ட்ரெயின் டிக்கெட்ஸ் டு ட்ராவல் டு தேர் ஹோம் டவுன் டு Diwali. Social media feature winners may be featured in brand social media post along with their photos and videos. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் தமிழ் டெக் நியூஸ்.